எல்ஐசி பில்டிங் கூட பயங்கர பெருசாக தெரியுதா? அந்த பில்டிங் தான். பில்டிங் தெரியுதா? ஸ்கை ஸ்கிராப்பர் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து லண்டன் ஆகியிருக்கு. ஹலோ மக்கள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். வெல்கம் டு தி சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது NitPeeks. என் பேர் நித்தி. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே லண்டன் டூர் தான் கண்டினியூ ஆக போகுது. இப்போ வந்து ஸ்கை கார்டன் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போக போகிறோம். அது என்னடா இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ரொம்ப பெரிய டாலஸ்ட் பில்டிங். அங்கேருந்து பார்த்தா ஒரு ஆல்மோஸ்ட் பாதி லண்டன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அந்த பில்டிங் போகலாம். அங்கே வந்து நான் என்ட்ரன்ஸ் டிக்கெட் புக் பண்ணி வச்சுருந்தேன். சரி, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறேன். ஆனால் இப்போ என்னன்னா, நான் பஸ்ஸு இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டோம். ஆனால் எனக்கு இந்த கேபில் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. இங்கே பாருங்களேன், இந்த ஜேம்ஸ் பாண்ட் கேப் மாதிரி இருக்குது. இந்த கேபில் போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. சரி, கேப் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். கேட்டு பார்ப்போம் கேப்காரங்கிட்ட போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா மூக்கு கேப் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம், வராங்கன்னு தெரியல. Sorry man, are you waiting for someone or? Can we go to Sky Garden? I love this type of car, so I want to give it a try. It's awesome. நம்ம காரில் ஏறிட்டோம். செமையாக இருக்குது. பண்ணுறதுக்கு கார்டு வச்சுருக்காங்க. செம்ம ஸ்பேஸ். அது ஸ்பேஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. பெரிய ஸ்பேஸுங்க பாருங்க. செம்மையாக கால் வச்சு வச்சுக்கலாம். பார்க்க நல்லா சோப்பு டப்பா மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது காரு. பயங்கரமாக இருக்குது. நாம் அவர் நிறுத்தினதுக்கப்புறம் காரை சுற்றி ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். இங்கேருந்து வந்து 4 கிலோமீட்டர் நினைக்கிறேன். 2.3 மைல்ஸ், 3.5 கிலோமீட்டர் சம்திங் லைக் தட். அவ்வளோ தூரம் அது. அங்கே போயிட்டு நம்ம பார்ப்போம். இங்கேயே உட்காந்துக்கலாம் போல், 4 பேர் உட்கார்ற மாதிரி. ஸோ இங்கே 2 உட்காந்துக்கலாம் எக்ஸ்ட்ராவாக. ஆனால் இங்கேயே சீட்டு வைக்கலான்னு தெரில. நிறையெல்லாம் தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போகிறக்கா என்னன்னு தெரியல. பயங்கரமாக இருக்குது. இன்டர்காமினேஷன் சுவிட்சஸ். ஓ, அவர் அங்கேருந்தே பேசிப்பார் போல். இன்டர்காமெல்லாம் இருக்குப்பா. ஜேம்ஸ் பாண்ட் கார் மாதிரியே இருக்குல்ல, பார்க்க ஜேம்ஸ் பாண்ட் கார் மாதிரியே இருந்தது. அதனால தான் ஏறினேன். பார்த்தா அந்த டெக்னாலஜியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். டடாங் டடாங் டாங் லைட்டு தெரியல. சீட் பெல்ட். ஓ, ஃபேனு எங்கேருந்து வருது? இங்கே இருக்குது ஃபேனு. இது ஃபேனு மேக்ஸிமம், மினிமம், அப்புறம் டவுனு, அவ்வளோதான். இது ஓகே. இது வந்து டோருக்கு. நைஸ், வெரி நைஸ். ஸோ இந்த கார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஜேம்ஸ் பாண்ட் கார். இங்கே இருக்கிற டாக்ஸி எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி லண்டனில் இருக்க டாக்ஸிஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும். இது நான் சும்மா ஒரு ஆசைக்காக தான் ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் இது அவ்வளோ ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இது இங்கேருந்து 4 கிலோமீட்டர் தான். ஆனால் டிராஃபிக் பயங்கரமாக இருக்குது. ஸோ அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிக்னல் கூட கிராஸ் ஆகலை. 6 பவுண்ட் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் போகும்போது எவ்வளோ ஆகுன்னு தெரியல. ஸோ அதனால் இது அவ்வளோ ஒர்த்தெல்லாம் இல்லை. சும்மா நான் வந்து ஆசைக்காக இங்கே இருக்க எல்லா டிரான்ஸ்போர்ட்டையும் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நான் இது ஏரியா உட்காந்துட்ருக்கேன். பட் ஆனால் இது அவ்வளோ ஒர்த் இல்லை, ஓகேங்களா? பட் ஆனால் ரொம்ப ஆசை அப்படின்னா கண்டிப்பாக என்ன மாதிரி ரொம்ப ஆசை அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். பட் இட்ஸ் நாட் ஒர்த் ஃபார் மணின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு வந்து அந்த ஸ்கை கார்டன் வந்து நான் 3:15 போகணும். பட் ஆனால் நான் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த கேப் ஏரியா உட்காந்து 1.5 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் வந்திருப்பார் மொத்தம். ஆனால் நான் வந்து 4 கிலோமீட்டர் போகணும். 2 கிலோமீட்டர் கூட கிடையாது ஆக்சுவலாக, 1 மைல். ஸோ 1.5 கிலோமீட்டர் தான் வந்திருப்பார். 1.5 கிலோமீட்டருக்கே வந்து 20 பவுண்ட் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஸ்டாப் பண்ணுங்க, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறங்கிட்டு இப்போ திருப்பி சைக்கிள் எடுத்துகிட்டு அந்த நாள் முதல் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறேன். ஆனால் அங்கே உள்ளே விடுவாங்களான்னு தெரில. டைம் வந்து கண்டிப்பாக ஓவர்லேப் ஆகிடும். சரி, போய் பார்ப்போம். நம்ம அந்த ஸ்கை கார்டன் வந்துட்டோம். 3:15 டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். 3:45 ஆச்சு. உள்ளே விடுவாங்களான்னு தெரியல. நான் போய் கேட்டு பார்க்குறேன். ஏன்னா மழை வந்துச்சா, சைக்கிள் எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் ஓட்டிகிட்டு வந்தேன். அதில் ஒரு சின்ன பிரச்சனை லாஸ்ட்டாக சொல்கிறேன். நம்ம போகிற பில்டிங் எங்கே இருக்குதுன்னு காமிக்கிறேன்.
இதுலேயே இந்த ஒசரமாக இருக்குது பார்த்தீங்களா, எல்ஐசி பில்டிங்கோட பயங்கர பெருசாக தெரியுதா, அந்த பில்டிங் தான். அந்த பில்டிங் தான் போக போகிறோம். சப் விட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும். நாளைக்கு டிக்கெட் இருக்கான்னு பார்த்தேன், இல்லை. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெக்வஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கேட்கவே இல்லை டிக்கெட்டை பற்றி. டிக்கெட்டை காமிச்சேன் ஆக்சுவலாக. இந்த டிக்கெட்டான்னு பார்த்தாங்க, நான் டைம் மட்டும் பார்க்கல, தப்பிச்சிட்டேன். 360-degree uninterrupted views. When the lift doors open, please exit to the right to enter the Sky Garden. We hope you enjoy your visit. Damn it! டேம், 35 ஃப்ளோர் இருக்குது ஆக்சுவலாக. 35 ஃப்ளோர் லெஃப்ட்டில் வந்தேன். ஒரு 15 செகண்ட்ஸ் தான். ஒரு செகண்டுக்கு 2 ஃப்ளோர் போகுது. 35 ஃப்ளோர் வந்துட்டேன். இன்னும் 2 ஃப்ளோர் வந்து நம்ம நடந்து போய்க்கலாமா, ஸ்டெப்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. டேம் பயங்கரமாக இருக்குது. பாருங்கள், பாதி லண்டன் தெரியுது. ஸ்டன்னிங்காக இருக்குது. அங்கே ஒரு பில்டிங் தெரியுதா, ஸ்கை ஸ்கிராப்பர் மாதிரி இருக்குது. அங்கே தான் லண்டன் இருக்குது. கரெக்டாக அங்கே இருக்குது. ஆனால் ஃபுல்லாக மெஸ்ட்டில் மூடி கிடக்கு. ஷிட். கீழெல்லாம் போட் வருதா, அந்த போட் நம்ம ட்ரை பண்ணுவோம். எங்கே இருக்குது பாருங்கள், அது வந்து டவர் பிரிட்ஜ். லண்டன் பிரிட்ஜ் எங்கே இருக்கும், அந்த சைடு இருக்கும்னு நினைக்கிறேன். லண்டன் பிரிட்ஜ். வேறு லெவலில் இருக்குது. சான்ஸில் தான் ஃபஸ்ட் டைம் 35 ஃப்ளோர் வந்திருக்கேன். It's not allowed to tripod in this building. Okay. திருப்பி இங்கே உள்ளுக்குள்ளேயே வந்து 36th ஃப்ளோர். இந்த ஸ்டெப்பில் இப்படி ஏறி போயிடலாம். பாருங்க, ஒரு நிமிஷம் இங்கே காமிக்கிறேன். ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்கு ஆக்சுவலாக. சன் இருக்கும்போது பார்த்துருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என் நேரம் இப்போன்னு பார்த்து சன்னு போயிடுச்சா, ஃபுல்லாக மிஸ்ட்டு. அதனால் பெருசாக பில்டிங்ஸ் எல்லாம் மறைய ஆரம்பிச்சு. ஆனாலும் சூப்பரான வியூஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் இருக்கிறதே வந்து 37, 35 வந்தோமா, 36, 37 மாடியில் இருக்கேன். அப்போ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு 70+ இருக்கும். 70 மாடி, 100 இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுல. அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், முட்டை ஷேப்பில். அது சமயம் அழகாக இருக்காது, பயங்கர அழகாக இருக்காது. எனக்கு அந்த பில்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவே வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு மாதிரி வாக்கி டாக்கி மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. இதை அந்த மாதிரி கூட சொல்லுவாங்க. இன்னொரு நேம் என்னமோ வாக்கி டாக்கி பில்டிங்காக என்னமோ சம்திங் லைக் தட். அது என்னன்னு தெரியல எனக்கு. நான் பார்த்துட்டு கீழே போடுறேன் கமெண்ட்டில் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இதுக்கு ஒரு நிக் நேம் இருக்குது அந்த மாதிரி. டாப்புக்கு வந்துட்டேன். இதுதான் இருக்குல்லையே டாப் ஆக்சுவலாக. இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தா, இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. 37வது மாடியில் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இன்னும் பெரிய ஆள் ஆகலை. ஸோ அதனால் கீழே கிளம்பிடலாம். திருப்பி அந்த 35வது ஃப்ளோருக்கு போயிட்டு அந்த வியூ பார்த்துட்டு ரொம்ப கிளம்புவோம். மழை நின்றுச்சு, வெயில் வந்துருச்சு. இப்போ இந்த வியூ பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். சன்செட் ஆக போகுது. அந்த இடத்துல தான் வந்து லண்டன் ஆகியிருக்கு. இல்லை திருப்பி இந்த வெயில் வரக்காக 1 மணி நேரம் இங்கே வெயிட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாகவே 1 மணி நேரம் தான் இங்கே அலௌடு. பட் ஆனால் கேட்டேன், அவங்க சரி விலாகெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் பெரிய விலாகர் நினச்சிட்டாங்க போல். நமக்கு மட்டும்தானே தெரியும். அவ்வளோதான், நான் முடிச்சிட்டேன். இப்போ கீழே போக போகிறேன். லிஃப்ட்டுக்காக வெயிட்டிங்கு.
இங்கே வந்து இப்போ இந்த வியூ பார்க்கலாம். அது போக வந்து வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது, ரெஸ்டோ பார் மாதிரி. இங்கே வந்து இப்போது சரக்கு அடிக்கிறவங்க சரக்கு அடிப்பாங்க, சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி நீங்கள் புக் பண்ணோன்னா நம்ம அப்படி உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு கிளம்பலாம். இப்படி இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் இருந்துக்கலாம், எதுவும் சொல்கிறது இல்லை. 1 ஹவர்னாங்க. பட் ஆனால் நான் ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 2 மணி நேரம் அங்கே போகுது நான் இங்கே வந்து. ஏன்னா யாருமே எதுவுமே சொல்லலை. ஓகே, நான் கீழே போயிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். அவ்வளோதான், நான் கீழே வந்துட்டேன். இப்போது இங்கே தெரியுது பாருங்க, இது வாக்கி டாக்கி ஷேப்பில் தெரியுதா? நான் பின்னாடி பக்கம் வந்து காமிச்சேன். மேலே சொன்னேன் தெரியுமா, இதுக்கு வாக்கி டாக்கின்னு ஏதோ நிக் நேம் இருக்குது அப்படின்னு. உண்மையாகவே இது வாக்கி டாக்கி பில்டிங் தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஆக்சுவலாக வாக்கி டாக்கி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் வேறு தெரியுது. மணி 5 மணி தான் ஆச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வியூ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன், செம்ம சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா 35 மாடி நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து போனதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. 37 சாரி டெக்னிக்கலி 37 மாடி தான் ஃபர்ஸ்ட் டைமு. அதுவும் வியூ வந்து சான்ஸே இல்லை. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் NitPeeksக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கோங்க. உங்கள் எல்லாத்தையும் அடுத்த லண்டன் டூரில் சந்திக்கிறேன். See you then.